ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ மற்ற ஷோரூமை கம்பேர் பண்ணால் கூட உங்களுக்கு அதுலேருந்து கம்பேரிசன் 3000 ரூபாய் உங்களுக்கு கம்மியாகுது சேவிங்ஸ். ஒன்ஸ் இப்போ டவுட் இருக்கா, வாஷிங் ஃபுல்லாக செக் பண்ணணுமா, ஒரு வாஷ் ஓட ஓட்டு செக் பண்ணி கூட கொடுப்போம். ஃப்ரிட்ஜ் ஓட ஓட்டணுமா, 2 hours கூட ஓட ஓட்டு ரன் பண்ணி கூட எடுத்துக்கணும், நோ ப்ராப்ளம். ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக நம்ம எடுத்துக்கணும், அவ்வளோதான் நம்மளை பொறுத்தளவுக்கு. நம்ம மணி சேவ் பண்ணோன்னா இந்த இடத்துல வந்து நம்ம ப்ராடக்ட்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ ஹாய் காய்ஸ், நான் உங்கள் முகமது இப்ராஹிம் அண்டூட்டி சேனல் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெங்கடேஸ்வரா ஹோம் அப்ளையன்ஸஸ் தான் வந்திருக்கோம். இது கரெக்டாக எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, மாதாவரம் மூலக்கடையில் இருக்குன்னு சொல்லலாம். கரெக்டாக வந்து நீங்கள் பிரிட்ஜ் இறங்கி அப்படியே கட் பண்ணிங்கன்னா அந்த ஷாப் இருக்குது. உங்களோட எக்ஸாக்ட் லொக்கேஷன், உங்களோட ஃபோன் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் போய் செக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து என்ன ஸ்பெஷல்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து எல்லா ஹோம் அப்ளையன்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட்லேயே கிடைக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனை விட ரொம்ப கம்மியாகவும் கிடைக்குது. ஸோ அந்த அண்ணா வந்து நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே ப்ரைஸ் சொல்லும் போது எப்போ இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ப்ரைஸ் கம்மியாக சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோல் ஃபேமிலிக்கே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் அம்மாவுக்கு வந்து நீங்கள் ஒரு நல்ல வாஷிங் மிஷின் எங்கே பட்ஜெட்டில் கிடைக்கும் நீங்கள் தேடிட்டு இருக்கலாம், இங்கே வந்து கிடைக்கும். ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹோல் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய், நான் உங்கள் பேர்? என் நேம் முனியசாமி. கடை நேம் சொல்லுங்கள். வெங்கடேஸ்வரா சர்வீசஸ் அண்ட் ஹோம் அப்ளையன்சஸ். ஓகே, நம்ம கடையில் என்னென்னலாம் கிடைக்குது, என்னென்ன ஸ்பெஷல்? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 20 to 40% டிஸ்கவுண்ட் செல்லில் ஹோம் அப்ளையன்சஸ் ப்ராடக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், ஏசி, டிவி அண்ட் ஸ்மால் அப்ளையன்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ பண்ணுறோம், கன்வெக்ஷன் மைக்ரோ அந்த மாதிரி பண்ணுறோம். மிக்ஸி, கிரைண்டர், அயன் பாக்ஸ், ஸ்மால் அப்ளையன்ஸ், அப்புறம் ஹோம் தேட்டர், சவுண்ட் பார், ஃபேன், வால் ஃபேன், ஏ டு Z இருக்கும். இஎம்ஐ ஆப்ஷன்லாம் அவைலபிளாக இருக்கும். இஎம்ஐ அவைலபிள். இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் 10 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே இஎம்ஐ எலிஜிபிள். 10 கிலோமீட்டருக்குள்ளே ஐடிஎஃப்சி பேங்க் உள்ள அது மாதிரி 10 to 15 கிலோமீட்டர் அதிகபட்சம்னு வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி பண்ணிக்கலாம். ஐடிஎஃப்சி பேங்க்ல பண்ணுறாங்க. அதே சமயம் ஐடிஎஃப்சி ஹோல்டராக இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஏரியாவில், சென்னையில் எங்கே இருந்தால் கிரெடிட் கார்டு இஎம்ஐ இருக்குது, கூகுள் பே அந்த ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஆமாம், டெபிட் கார்டு இஎம்ஐயும் வரும். ஒரு சில சேலரி அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டெபிட் கார்டு இஎம்ஐயும் வரும். ஸோ அதுவும் பண்ணலாம். நிறைய பேர் டெபிட் கார்டு வச்சிருந்தா மட்டும் தான் இஎம்ஐ பண்ண முடியும். ஆமாம், டெபிட் கார்டில் இஎம்ஐல பண்ணலாம் டேரெக்டாகவே. இல்லை இஎம்ஐ டெபிட் கார்டு இல்லை, உங்களுக்கு இப்போ இஎம்ஐ டேரெக்டாக வேணும் அப்படின்னா நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஆதார் கார்டு, பேன் கார்டு, ஏடிஎம் கார்டு, சேலரியாக இருந்ததுன்னா என்ன ப்ரொசீஜரோ அது, பேங்க் பாஸ்புக் அந்த மாதிரி இருந்ததுன்னா பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் உண்டு. என்ன கண்டிஷன்ல இருந்தாலும் எடுத்துக்கலாம். எனி கண்டிஷன் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் உண்டு. வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எனி கண்டிஷன். டிவி, எல்இடி டிவி வந்து ஸ்டார்டிங் 3,999 ஸ்டார்டிங் இருக்குது. 3,999. ஆமாம், 3,999 பார்த்தீங்கன்னா பிராண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎல், தோஷிபா, வியூ, சாம்சங், எல்ஜி, அந்த அக்காய் எல்லா பிராண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். மக்கள் வந்து ஸ்பெசிஃபைடாக சாம்சங் இதில் 4K அந்த மாதிரி அல்ட்ரா ஹெச்டி வேணும் அப்படின்னு கேட்டால் கூட நம்ம பண்ணி தரலாம். கலெக்ட் பண்ணலாம் எல்லாமே. ஸோ குடும்ப அளவுக்கு பர்ச்சேஸை பொறுத்தவரைக்கும் நம்ம டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஓகேங்களா? ஏன்னா என்ன மாடல்ஸோ எல்லாமே நான் ரேட் எல்லாமே அதில் ஃப்ளாஷ் டேரெக்டாக சொல்ல முடியாது ஃபோனில். நேரில் வாங்க, எல்லாத்தையும் ரேட் ரொம்பவே கம்மியாக கொடுப்போம். நம்ம அதிக மார்ஜின் நம்மளது எய்மே கிடையாது. லோ மார்ஜின் நிறைய பிஸ்னஸ் என்னை பொறுத்தளவுக்கு அதெல்லாம் நிறைய. சரிங்களா? எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இது மாதவரம், நியர்பை மாதவரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மூலக்கடை ஜங்ஷன் தான். அது ஆப்போசிட்டு சண்முகா தேட்டர். பிரிட்ஜ் இல்லைன்னா கடையில் இருக்குது, மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. நியர்பை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூலக்கடை பிரிட்ஜு கீழே கேவிடி ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதுலேருந்து ஒரு 10வது பில்டிங் ரைட் ஹேண்ட் சைடில் வரும் நமக்கு. ஓகேங்களா? ஓகே சார், கண்டிப்பாக. ஸோ நம்ம இது பார்த்தீங்கன்னா மேஜராக ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி, இது மேக்ஸிமம் நம்ம டிஸ்கவுண்டில் கொடுக்குற ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே. சரிங்களா? அந்த ஏசிஸ், ஏசி இந்த சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகுது. சம்மர் சீசனில் உங்களுக்கு ஏசிஸ் பார்த்தீங்கன்னா ஹைஃபை பிராண்டில் பார்த்தீங்க அப்படின்னா வோல்டாஸ், ஓனிடா, டைக்கின், கேரியர், ப்ளூ ஸ்டார், வேர்ல்பூல், ஷார்ப். ஸோ மோஸ்ட் ஆஃப் எல்லா பிராண்டுமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஆமாம். ஸோ இது எல்லாமே மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் ரேட்டில் இருக்கும். ஏசியை பொறுத்தவரைக்கும் இருக்கிறதுலே மார்ஜினில் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம். ரொம்ப மார்ஜின் பிரைஸில் உங்ககிட்ட கண்டிப்பாக. ஸோ நீங்கள் எங்கே கம்பேர் பண்ணாலும் சரி, நம்மளோட ப்ரைஸிங் நீங்கள் கேட்டு பாருங்கள். டேரெக்டாக வாங்க. ப்ரைஸிங் ஃபோனில் கேட்குறத விட நேரில் வாங்க. அவ்வளோ சீக்கிரம் எல்லா விஷயத்தையும் நான் சொல்ல முடியாதுனால, ஏன்னா நிறைய காம்படிஷன் இருக்குது. ஸோ நேரில் வாங்க, நான் பெஸ்ட்டாக ப்ரைஸ் கொடுக்குறோம். கண்டிப்பாக ப்ரைஸ் பண்ணி கொடுப்போம். எங்கள்கிட்ட கம்மியாக இருந்தால் மட்டும் ப்ராடக்ட் எடுங்க, அவ்வளோதான்.
சரிங்களா? டைரக்டாவே சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் இந்த வாஷிங் மிஷின் பார்க்கலாம் ஜி. வாஷிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎல் வாஷிங் மிஷின் இது பிராண்டட் இல்லை. இது பிராண்டிங்கில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா 15,000 இது எம்ஆர்பி காஸ்ட்டு. நம்மளோட ஆஃபர் ரேட்டு 7,999 கொடுக்குறோம். 7,999க்கு 5 years வாரண்டியோட வாஷிங் மிஷின். ஸோ 14,000 ரூபாய் காஸ்ட் இது எம்ஆர்பி காஸ்ட்டு. ஸோ மற்ற ஷோரூமை கம்பேர் பண்ணால் கூட உங்களுக்கு அதுலேருந்து கம்பேரிசன் 3,000 ரூபாய் உங்களுக்கு கம்மியாகும் சேவிங்ஸு. இதில் வந்து 5 years வாரண்டி போத் மோட்டருக்கும், ஃபைபர் பாடி, 5 star ரேட்டிங்கு. ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைபர் பாடி. ஸோ மழை வெயிலுக்கு எப்படி அடித்தாலும் ஒன்றும் ஆகாது. செமி ஆட்டோமேட்டிக் கான்செப்ட் பொறுத்தளவுக்கு ஸோ தாராளமாக அடிக்கலாம், ஒன்றும் ஆகாது. தண்ணி மேலே மழை பட்டாலும் ஒன்றும் ஆகாது. ஸோ அந்த மாதிரி கான்செப்ட்லாம் இந்த மிஷின்ஸே ப்ரொடக்ஷன் ஆகுது. ஃபாஸ்ட் ட்ரையிங் இது, அந்த ட்ரையிங் கெப்பாசிட்டி, மேனுவல் புக்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்கும். பார்க்க ஒரு நல்ல லுக்காக இருக்கும், கலர்ஃபுல்லாக. இது செமி ஆட்டோமேட்டிக் டிசிஎல். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேர்ல்பூல் இருக்குது. வேர்ல்பூல் இப்போ நான் கலர்ஸ் காட்டுறது உங்களுக்கு சிங்கிள் டாப் லோடடு. ஸோ ஒரு சில வாஷிங் மிஷின்ஸ் வந்து கலர்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும், நம்ம அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும் லோடு. இது செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் 7.2 kg. 7.2 kg. ஓகேங்களா? இதோட டோர் சைஸ் பாருங்கள், இதோட சைஸ், இதோட கெப்பாசிட்டி பாருங்கள். இதெல்லாம் ஓகே. இதெல்லாம் மைனர் ஸ்க்ராச்சஸில் வருது. ஆனால் ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் கூட வரும் ஒரு சிலது. மைனர் ஸ்க்ராச்சஸ்னால கண்டிப்பாக மற்ற இடத்தோட நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா கூட வாஷிங் மிஷினை பொறுத்தளவுக்கு 2,000, 3,000, 4,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்கு. அல்ல இல்லை, ஸ்க்ராச்சஸ் டென்ட்லாம் அவுட்டரில் பாடியில் இருக்க ஸ்க்ராச்சஸ் தான். அதாவது டிரான்ஸ்போர்ட்டேஷனில் ஒரு இடம் இன்னொரு இடம் மாறும்போது இறக்கும் போது அவரை டேமேஜ் மட்டுமே தான். ஸோ அது மட்டும்தான். உள்ள ஃபிசிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் இந்த மெக்கானிசமில் எதுவுமே ஃபால்ட் இருக்காது. ஓகேங்களா? 100% ஒர்க்கிங் தான் இருக்கும். 100% ஒர்க்கிங் வித் வாஷிங். ஒன்ஸ் இப்போ டவுட் இருக்கா, வாஷிங் ஃபுல்லாக செக் பண்ணணுமா, ஒரு வாஷ் ஓட விட்டு செக் பண்ணி கூட கொடுப்போம். ஓகேங்களா? ஃப்ரிட்ஜ் ஓட விடணுமா, 2 hours கூட ஓட விட்டு ரன் பண்ணி கூட எடுத்துங்க, நோ ப்ராப்ளம். ஓகேங்களா? ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக நம்ம எடுத்துக்கணும், அவ்வளோதான் நம்மளை பொறுத்தளவுக்கு. ஸோ இதுக்கு எல்லாமே வித் வாரண்டியோட ஜிஎஸ்டியோட தான் பண்ணிட்டு இருக்கோம். வித் வாரண்டியோட தான், வித் ஜிஎஸ்டியோட. ஸோ வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக், இப்போ செமி ஆட்டோமேட்டிக் பொறுத்தா அந்த ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் வந்து பார்த்தீங்களா, இந்த சின்ன மைனூட்டாக ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஷோரூமோட கம்பேர் பண்ணிங்கன்னா 4,000 ரூபாய் டிஸ்கவுண்ட்டில் வரும். கண்டிப்பாக 4,000 ரூபாய் டிஸ்கவுண்ட்டில் வரும். அது ஒரு சில மாடல்ஸ்க்கு வந்து 3,000, 4,000. கொஞ்சம் பெரிய மாடல் போக போக 5,000 ரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வரும். ஆமாம், அதான் மாடல்ஸ் நம்ம பேசிக்ஸ் மாடல் போனால் மினிமம் இந்த மாடலு மேக்ஸிமம் போக போக டிஸ்கவுண்ட் நிறைய வரும், ஏற்ற மாதிரி வரும். ஆமாம், இது டோட்டல் மோட்டருக்கு 5 years வாரண்டி வரும். 5 years வாரண்டி மோட்டருக்கு, டோட்டல் மிஷினுக்கு 1 year வாரண்டி. ஸோ இதில் மாதிரி கலர்ஸ் இதில் நிறையா இருக்குது. 6 kg, 7 kg, 6.5 kg, and then 6.5 kg, 7.5 kg. வேற நம்ம ஸ்டாக் நிறைய இருந்துட்டு இருக்கும். ஸோ கண்டிப்பாக எப்பயுமே எனி டைம் ஸ்டாக்ஸ் நம்ம கொடுக்கலாம் டிஸ்கவுண்ட் ரேட்டில். இது மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் உங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ பட்ஜெட்டில் நம்ம முடிக்கணும் அப்படின்னா இப்போ பட்ஜெட்டில் வந்துட்டு கண்டிப்பாக கல்யாண சீர்வரிசை மீன்ஸ் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, ஏசி, டிவி, மைக்ரோ ஓவன், தென் மிக்சி, கிரைண்டர், அயன் பாக்ஸ். ஸோ இது வரைக்கும் அண்ட் தென் பீரோ கட்டில் நம்ம இல்லை. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துல இருக்கிறதோட ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 50,000 ரூபாய்க்கு வெளியில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் நம்மள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு 15,000 ரூபாய் டிஸ்கவுண்ட்டில் வரும். கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் வரும். அது டிஸ்கவுண்ட். ஸோ அப்போ அது உங்களுக்கு எல்லாமே சேவிங்ஸ் தான். அது கண்டிப்பாக. ஃபர்ஸ்ட் இந்த வாஷிங் மிஷின் பார்த்துருக்கோம். அதுக்கு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜஸ். சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 10,500 ரூபாய் வந்துருக்கு. வேர்ல்பூல் பிராண்ட் 10,500 ரூபாய் வந்துருக்கு ஃப்ரிட்ஜ் கொடுக்குறோம். ஸோ 10,500 ரூபாய்க்கு ஃப்ரிட்ஜுங்கிறது பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ பாசிபிளாக கிடையாது. ஏன்னா ரேட் எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? 10,500 ரூபாய் நம்மளால கொடுக்க முடியும். வேர்ல்பூல் பிராண்ட் ஒன்று மைனூட் ஸ்க்ராச்சஸ் இருக்கும், இல்லை இல்லாமல் கூட இருக்கும். அது மாதிரி இருக்கும். ஸோ ரேட் அதுக்கேற்ற மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸ்க்ராச்சஸ் அதிகமாக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி ரேட் வரும். ஓகேங்களா? தாராளமாக பார்க்கலாம். ஃப்ரிட்ஜஸ் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இது ஸ்டார்டிங் ரேட் வந்து இப்போ 10,500 இருக்குது. ஸோ இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 11,500 வரும். ஓகேங்களா? ப்ரைஸிங் இந்த ஆஃபர் ப்ரைஸிங். ஸோ ஒவ்வொரு மாடல்ஸும் நிறைய மாடல்ஸ் இருக்குது. எல்லாமே கஸ்டமர் இது டேரெக்டாக வந்து சின்னதாக சிம்பிளாக கமெண்ட் பண்ணிவிடுவாங்க, இது எல்லாமே நார்மல் ரேட்டு, ஆன்லைன் ரேட்டு தான் அப்படின்ற. ஆன்லைனில் இந்த மாடல் வந்து காட்டுங்க, 500க்கு மேலே மாடல் நம்பர்ஸ் இருக்குது வேர்ல்பூல். என்ன மாடல் இருந்தாலும் நான் ஆன்லைனில் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஆன்லைனில் கம்மியாக இருந்தால் மட்டும் என்னோட ப்ராடக்ட் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜை பொறுத்தளவுக்கு. ஓகேங்களா? தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா ஆன்லைனோட கம்மியாக தான் நம்மளை பண்ண எனக்கு டிஸ்கவுண்ட் ரேட் வருது. உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் நான் கஸ்டமர் பண்ணி கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கஸ்டமர் பட்ஜெட்டில் வரணும் அப்படின்னா தாராளமாக அது எடுக்கலாம். ஸோ ஃபுல் ஷீல்டோட இருக்கு பாருங்க. இதில் வந்து அப்படியே நீட்டாக இந்த அளவு இருக்குது பாருங்க. ஃபுல் டைப்பிங்கோட பிரிக்காம தான் இருக்கும். மேனுவல், ஆப்ரேட்டிங் மேனுவல், கீஸு எல்லாமே இருக்கு பாருங்க. எல்லாமே இருக்கும். ஐஸ்கிரீம் ஸ்டேலேருந்து எக் ட்ரேலேருந்து எல்லாமே வந்துடும். மாடல்ஸ் எந்த அளவு இருப்பாங்க, வித் தர்மோகோலோட தான் இருக்கும். அந்த பேக்கிங் அப்படியே இருக்கும். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ கலர்ஸ். எல்லாமே லேட்டஸ்ட் மாடல்ஸ். எல்லாமே ப்ரைஸ் 19 அது 13,750. ஒரு மாடல்ஸ்க்கு வருது மாதிரி. நம்ம பில்லிங் காஸ்ட் வந்து 12,950 பண்ணிட்டு இருக்கோம். அது 215. லேயர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம் காஸ்ட்டு 18,000 வருது. அது ஆமாம், கண்டிப்பாக கலர்ஸ் 3 கலர்ஸ் இருக்குது. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. அது எல்ஜி, அந்த எல்ஜி இது மைனூட் ஸ்க்ராட்சு.
ஸோ இதெல்லாம் வந்து கிளியரன்ஸ் ஸ்டாக்ல வருது. கிளியரன்ஸ் ஸ்டாக் மீன்ஸ் இயர் ஆஃப் மேனுஃபேக்சரிங் 2 வருஷம் முன்ன பின்ன இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் ஸ்டாக்ல வரும். அதுவும் ரேட் நம்ம கம்மியாக வரும். ஸோ வித் வாரண்டி எல்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும். கம்பெனி வாரண்டி வந்துடும் அதில். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக்மெண்ட்ஸில் கலர்ஸ் இது ஆமாம் 4 ஸ்டார்ஸு. இது கலர்ஸ் இது மட்டுமே கிடையாது. கலர்ஸ் வேர்ல்பூலை பொறுத்தவரைக்கும் புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் அப்படியே கண்டிப்பாக மாதத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 10 கலர்ஸ் வந்துடும் கம்பல்சரி. கண்டிப்பாக கம்பல்சரி 10 கலர் வரும். நம்ம மாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும். மேக்ஸிமம் ஃபேக்ட்ரியிலேருந்து டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் ஆகிறது அதிகபட்சம் 1 மந்த்துக்குள்ளே எனக்கு கையில் வந்துடும். மேக்ஸிமம் டைம் 1 மந்த் எங்களுக்கு ஷோரூமுக்கு சேல்ஸுக்கு வந்துடும். ஃபேக்ட்ரி டென்ட் ஆகுது. அதனால ரொம்ப பழசு அப்படிலாம் நினைக்கிறதுல நல்லா எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். இயர் ஆஃப் மேனுஃபேக்சரிங் லேட்டஸ்ட் மாடலே தான் இருக்கும். அப்படின்னா கூட நம்ம நெட்ல கூட சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம், தாராளமாக பார்த்துக்கலாம். சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜஸ்ல இந்த கலர்ஸ்லாம் பார்த்துருக்கோம். இந்த லாய்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, அது லாய்டு ஹேவல்ஸ் பிராண்ட். இது கிளியரன்ஸ் ஸ்டாக்ல வர்றது. ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே கிடையாது. ஆன்லைன் ரேட்டோட பார்த்து கம்பேர் பண்ணால் கூட 1500 அது 2000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் வரும். கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் வரும். ஆன்லைன் ரேட்டுக்கு யாராலும் ப்ராடக்ட் கொடுக்க முடியாது. ஓகேங்களா? அதோட நல்லா கம்மியாக கொடுக்க முடியும். ஏன்னா மார்ஜின் வந்து எப்பவுமே வந்து லோ மார்ஜினில் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. அவ்வளோதான். கம்மியாக இருந்துச்சு போனோம். ஏன்னா கஸ்டமர்ஸ் எனக்கு நிறைய பப்ளிசிட்டி அதிகம். நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட பில் புக் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. என்னோட கஸ்டமர்ஸ் 6000 பேர் இருக்கு. 6000 பேர் பர்ச்சேஸ் பண்ணது. ஓகேங்களா? 6000 பேர் பர்ச்சேசிங் மட்டும் வித்தின் ஒரு 1 இயரில். ஸோ இது மாதிரி கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ் இருக்கும். ஸோ இது ஒரு கலர்ஸ் இருக்கும். இல்லை ப்ரைஸிங் ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதெல்லாம் 32,550 ரூபா. நம்ம ப்ரைஸ் வந்து 21,500. இது 32,250. ஸோ இதை பார்க்குறதெல்லாம் பெரிய விஷயம். ரேட் கொள்றது பெரிய விஷயம் இல்லை. அதில் என்ன டேட்டு அதே சமயம் எத்தனை லிட்டர். இப்போ இதே மாதிரி லிட்டர்ஸ் வந்து 258 இருக்குது, 278 இருக்குது, 305 இருக்குது. ஸோ எல்லாருமே கம்பேர் பண்ணிட்டு ஃபுல்லாக கமெண்ட் பண்ணுறோம். பட் அது என்னங்கிறது ரியலாக பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஓகே, ஆமாம் கண்டிப்பாக. ஸோ அவனுக்கு ஆன்லைனோட ஆஃப்லைனில் தான் நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். தெரிஞ்சு ஃபீல் அண்ட் டச் எடுத்துக்க ஒரு சாட்டிஸ்ஃபைடாக வாங்கணும் அப்படின்னா டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. ஒன்றுமே இருக்காது, அப்படியே வந்துடும். உனக்கு அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு மைனஸ் ஸ்க்ராச்சஸில் வரும். அது இப்போ ஒன்றும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இதே மாடல் வந்துட்டு ஒரு ஏசி சொல்கிறேன்னு வச்சுங்களேன். 2019 ஏசி வந்து பார்த்தீங்கன்னா நமது வோல்டாஸ் ஸ்டாக் வந்து ஆல்ரெடி யூடியூப்ல இருக்குல்ல பார்க்கறவங்களுக்கு நமக்கு தெரியும். 85 ஏசி விற்றுருக்கோம். ஓகேங்களா? 85 ஏசி விற்றுருக்கோம். 2019 மாடலு 1 மந்த்ல காலியாச்சு என்னது. ஓகேங்களா? 1 மந்த்ல இவ்வளோ நம்பர்ஸ் பதினு. என்னோட காஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா 28 ரூபாய் தான் கொடுத்தேன் அந்த ஏசி. ஆனால் அதே மாடலில் ஆன்லைனில் 31,000 ரூபாய். ஸோ ஆன்லைனில் என்னோட 2000 ரூபாய் 3000 அதிகமாக தான் வச்சு விற்கிறாங்களே தவிர கம்மியாக கிடையாது. இப்போ ஆன்லைனில் ஒன்ஸ் ஒரு மாடல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா 2020 இருக்கும், இல்லை 19 இருக்கும். இப்போ டிவியில் கம்பேர் பண்ணிங்கன்னா ஆண்ட்ராய்டு வெர்ஷன் லோ வெர்ஷனாக இருக்கும். இப்போ ஆண்ட்ராய்டு 11 வெர்ஷன் வந்துருச்சு. நம்ம டேட் ஆஃப் மேனுஃபேக்சரிங் லேட்டஸ்ட் மேனுஃபேக்சரிங் காட்ட முடியும் நல்லா. ஸோ உங்களுக்கு அடுத்து நான் டிவி காட்டும் போது சொல்கிறேன் உங்களுக்கு. சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டைமர் டைப்பு, அட்ஜஸ்டபிள். இது வந்து ஆட்டோ டிஃப்ரெஸ் மோட். சிங்கிள் டபுள் டோர் மாதிரியே இது. ஸோ நம்மளுக்கு பட்டனை ப்ரெஸ் பண்ணால் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒன்ஸ் இந்த ஆட்டோ டிஃப்ரெஷ்னே போட்டிருக்கோம். செலக்ட் மோட் டெம்பரேச்சர் மட்டும் செலக்ட் பண்ணுறது போதும். ஆட்டோ மோடில் வச்சாலும் சரி, ஆட்டோ பவர் சேவர்லையும் வச்சுக்கலாம். இது ஆக்சுவலி இது புக்கிங் ஆன ஃப்ரிட்ஜ். இது பார்த்தீங்கன்னா இந்த கேலண்டர்லாம் போட்டு கிஃப்டிங்கோட பேக் பண்ணி வச்சிருக்கோம். ஸ்டெபிலைசர் கேட்டிருக்காங்க கஸ்டமர். ஸோ எல்லாமே செட்டாக பேக் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ டெலிவரி கொடுக்கணும். டெலிவரிக்கு இப்போ ஆமாம் டெலிவரி போகிறது இது. ஸோ இது அதே மாதிரி சிங்கிள் டோரில் 260 லிட்டரு, அந்த 305 லிட்டரு, 305 லிட்டரு வித்தவுட் ஆனியன் ட்ரே. ஸோ இது வந்து ரேட்டிங் வந்து 3 ஸ்டார் ரேட்டிங். ஆட்டோ டிஃப்ரெஷ் மாடலு. சிங்கிள் டோரில் நல்ல அகலம் ஜாஸ்தி. அதாவது டபுள் டோர் ஈக்குவலாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா 305 லிட்டர்ஸ், 305 லிட்டரு. இது 305 லிட்டரு சிங்கிள் டோரில் வித் ஆனியன் ட்ரேயோட இருக்கிறது. வித் ஆனியன் ட்ரே. இதே சேம் கலர் வித்தவுட் ஆனியன் ட்ரே பக்கத்தில் ப்ளூ கலர் இருக்கிறது. இந்த சைடு ஓப்பன் பண்ணி பாருங்களேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டிஃப்ரெஷ் மோடு, அந்த டச் மாடலு. எத்தனை ஷெல்ஃப் இருக்கு பாருங்க. 3 4 5 6 ஷெல்ஃப் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ ரெகுலர் ஷெல்ஃப்ஸ் அதிகம். சிங்கிள் டோரில் இந்த அளவு ஸ்டோரேஜ் அதிகம். ரேட்டும் பட்ஜெட்டில் வரும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு அதாவது நம்ம 300 லிட்டர்ஸ் டபுள் டோர் எடுக்கும் போது இந்த அளவு ஸ்டோரேஜ் வராது. சிங்கிள் டோர் ஸ்டோரேஜ் ஜாஸ்தி வரும். ரேட் அதுக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட்டில் வரும். வித் ஆனியன் ட்ரேயோட. ஆமாம், வித் ஆனியன் ட்ரேயோட வந்து பாருங்க. ஸோ அந்த மாதிரி டைப்ஸ் எல்லாம் வரும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 2015 இருந்து இப்போ வரைக்கும் பெஸ்ட் அவார்டு வாங்கின ஃப்ரிட்ஜ் இது. 5 ஸ்டார் ரேட்டிங்கில். 5 ஸ்டார் ரேட்டிங்கில் சிஎஃப்எல் பல்ப் எந்த அளவுக்கு பவர் குவான்டிட்டி எடுக்குமோ அந்த அளவுக்கு எடுத்தது. ட்ரிபிள் டோர் ஃப்ரிட்ஜஸ் கண்டிப்பாக. ஓகேங்களா? இது ட்ரிபிள் டோர். இது ஸோ ட்ரிபிள் டோர் ஃப்ரிட்ஜ். இது டோருக்கு பார்த்தீங்களா இது ட்விஸ்டிங் ட்ரே வந்துடும். அந்த ஷெல்ஃப் 2 ஷெல்ஃப் வந்துடுது. அந்த இதுக்கான ஷெல்ஃப்ஸ் பாருங்க எத்தனை ஷெல்ஃப்ஸ் இருக்குன்ட்டு. ஆமாம், நிறைய ரேக்ஸ் இருக்கு. தாராளமாக இருக்கும். இதோ பாருங்க, இது ஒன்று. ஸோ 3 இடத்துலையுமே உங்களுக்கு கூலிங் ஆகும். கூலிங் ஆஃபிஷன் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி காஸ்ட் வந்து 41,400. ஆஃபர் ப்ரைஸ் 32,250. இது ஸ்டோரேஜ் இருக்கிறதுல அதிகம். 343 லிட்டர். இது நான் தான் சொன்னேன், டபுள் டோர் போக போக உங்களுக்கு ரேட் வந்து 10,000 12,000 அந்த மாதிரி டிஸ்கவுண்ட்லாம் கூட வரும் கண்டிப்பாக. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டெலி கன்வெர்ட்டபிள் மாடல். இது 6 சென்ஸ் மாடல், இன்டெலி ஃப்ரெஷர் எல்லாமே இருக்கும் இதில். ஸோ பவர் சேவர் கூட. ஒரு வருஷத்துக்கு 207 யூனிட் தான் ஓடுது.
பவர் கன்ஸ்ட்ரக்ஷன் 3 ஸ்டார் ரேட்டிங்கில் இன்டெலிஜென்ட் இன்வெர்டர் கம்ஃபர்டபுள் மாடலாம். ஸோ பார்த்தீங்களா இவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்கு பாருங்க. ஃப்ரிட்ஜை ஃப்ரீசராகவும் ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜாகவும் மாற்றிக்கலாம். இதில் நார்மலாக மினிமம் ஃப்ரீசர், மேக்ஸிமம் ஃப்ரீசர், டீப் ஃப்ரீசர் அந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது. கீழே டெம்பரேச்சர் கண்ட்ரோல் வந்துடும். இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னீங்க இப்போ 29,650. ஸோ மைக்ரோன்னு பார்த்தீங்கன்னா வந்து மைக்ரோ வித் சோலோ அந்த மாதிரி மாடல்ஸ் இது. சோலோ மாடலில் பேசிக்ஸ் மாடல்ஸ் இதுதான். இது குக்கிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது. இது ஸ்க்ராச்சஸ் டென்ட் எதுவுமே கிடையாது. பாக்ஸ் பீஸே கொடுக்க முடியும் நம்மளால். இது ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் வந்து 4,999 வரும். 4,999க்கு மைக்ரோன் நம்மளுது சோலோ மாடல். இது வித் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ். டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் 4,999. ஆமாம் இது ஃபிக்ஸடு. ஸோ ஒரு சில மாடல்ஸ்லாம் டேரெக்டாக ஃபிக்ஸடாக வச்சிருப்போம். நம்ம ரொம்ப பார்கிங் பண்ண மாதிரி இருக்காது நம்ம கடையில் பொறுத்தளவுக்கு. மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் என்ன அந்த ஸ்டிக்கர்லேயே போட்டிருப்போம் நம்ம எல்லாமே. ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ப்ரைஸ் இருக்கா அதுலேருந்து ஒரு ஃபைன் ஆமாம் தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து சோலோ மாடல். இது சோலோ கிரில் கன்வர்ஷன் மைக்ரோ. இதே மாடலில் கிரில் கன்வர்ஷன் மைக்ரோ பீஸா, பர்கர், சாக்லேட்டு ஸோ எல்லாமே பண்ணுறது ஒன்று இருக்குது. ஸோ அந்த மாடல் 18,500 எம்ஆர்பி காஸ்ட் வரும். நம்ம செல்லிங் காஸ்ட்டு 10,500 9,500 அந்த ரேஞ்சில் கூட இருக்குது. மாடல்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துருக்கேன். கிரில் கன்வர்ஷன் அந்த மாதிரி மாடல்ஸ் ஒன்று. நம்ம ஹோம் தியேட்டர், சவுண்ட் பார்ஸ் அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ப்ளூ ஸ்டார் ஆர்ஓ சிஸ்டம் இருக்குது. கிளாஸ் டாப் 3 பர்னர் வரும், 2 பர்னர் வரும், அண்ட் தென் சிங்கிள் பர்னர் வரும். சிங்கிள் பர்னர் ஸ்டீல் டாப் இருக்குது. எல்லாமே லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு எல்லாம் நிறைய குவான்டிட்டி ரேட்டில் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மட்டும் தான் நம்ம மைண்ட் செட் தவிர அதிக லாபம்ங்கிறது நம்மளுக்கு கிடையாது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா 6,000 ரூபாய் வரும். நம்ம ரேட்டு 3,500 கொடுக்குறோம். ரியல் பிரைஸ் 6,000 ரூபாய் எம்ஆர்பி காஸ்ட்டே நம்ம வந்து 3,500 கொடுக்குறோம். ட்ரிபிள் மார்க்கில் கண்டிப்பாக. ஸோ இது என்ன பிராண்டிங் போனாலும் 8,000 10,000 விற்கிறதுலாம் நம்ம ரேட் கம்மியில் வரும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஆர்வம் இருக்குது. அதில் ஐபால்ஸ் 2.1 இருக்குது. 2.1 ஹோம் தேட்டர். 2.1 ஹோம் தேட்டர் வித் சவுண்ட் பார் ஊஃபரோட. ஸோ சவுண்ட் எஃபெக்ட் போட்டு பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். வித் வாரண்டியோட ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஆமாம், அதே மாதிரி பூம் பாக்ஸ்னு ஒரு மாடல் இருக்குது. அதே வந்து 2.1 பார்த்துருக்கேன். இது வந்து 5.1. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,500 வருது. ஸோ எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு மாடலும். இதில் டிவியோட கான்செப்ட். டிவி இது இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கலேன், நம்ம டிவி பண்ணுறது TCL, தோஷிபா, வியூ, சாம்சங், LG அந்த தென் அக்காய், ஐஃபால்கான் இந்த பிராண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இருக்கிறதுலே லோ பட்ஜெட்டில் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இதில் எல்லா சைஸுமே நம்மள்ட்ட அவைலபிலிட்டி உண்டு. TCL வந்து 32 இன்ச்சஸ் இருக்குது பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக TCLs தான். ஓகேங்களா? இது வந்து ஐஃபால்கான் 32 அண்ட் தென் TCL 4K அல்ட்ரா HD 43 இன்ச்சஸ் 3 years வாரண்டி. ஆமாம். நீங்கள் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் சர்ச் பண்ணாலும் TCL பொறுத்தளவுக்கு அமேசான்லேயே ஃப்ளிப்கார்ட்லேயே சர்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா 1 year வாரண்டி தான் இருக்கும். நம்மளது பொறுத்தவரைக்கும் 3 years வாரண்டி. 3 years வாரண்டி. ஆன்லைன் ரேட்டு ரொம்ப கம்மி. ஓகேங்களா? ஆன்லைனில் 2020 மாடல் தான் இருக்கும். நம்ம 2021 மாடல் இருக்கும். Android 11 வெர்ஷன் லேட்டஸ்ட் வெர்ஷன் இருக்கும். ஓல்டு நம்ம ரேட்டு கம்மியாக கொடுத்தா ஆன்லைனில் கம்மியாக போடுறாங்க தவிர நியூ மாடலுக்கு போடவே மாட்டாங்க. ரேட்டு கம்மி. ஓகேங்களா? இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா TCL 55 இன்ச்சஸ் இருக்குது. TCL 55 இன்ச்சஸ் மினி ஹோம் தேட்டர் மாதிரி உங்களுக்கு. அதாவது தேட்டர் எஃபெக்ட் எப்படி இருக்குமோ வீட்டில் தேட்டர் நம்மளுக்கு சின்ன தேட்டரை வீட்டில் கொண்டு வந்து வச்ச மாதிரி இருக்கும். 55 இன்ச்சஸ். ஓகேங்களா? இது அல்ட்ரா HD 4K 3 years வாரண்டி. இதில் கூகுள் பே, நெட்ஃப்ளிக்ஸ், பிரைம் வீடியோ, TCL சேனல்ஸ், கூகுள் அசிஸ்டன்ட் ரிமோட் இருக்கும், ரெட்மி இருக்கும், IPQ இன்ஜினியரிங் இது. ஓகேங்களா? ஆண்ட்ராய்டு டிவி, பேசிக்ஸ் டிவியில் ஆண்ட்ராய்டு தான் வரும். இப்போ வர்றது எல்லாமே ஆண்ட்ராய்டு தான் வரும். ஆமாம். பேசிக்ஸ் டிவி இருந்தால் 32 வரைக்கும் தான் பேசிக்ஸ் கிடைக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ரேட் கம்மியில் வரும். அது ஸோ இது 65 கூட இருக்குது நம்மள்ட்ட. 65 கூட இருக்குது. இது எல்லாமே நம்ம குடோன் பார்த்தீங்கன்னா கடை உங்களுக்கு சின்னதாக பார்க்க தெரியும். வந்த ஒரு கஸ்டமர் கடை சின்னதாக இருக்குது அப்படின்னாங்க. நமது குடோன் 2 குடோன் இருக்குது. என்ன ஸ்டாக் வேணாலும் நம்மளால் உடனே கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இது ஒன்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆண்ட்ராய்டு டிவி, இது ஐஃபால்கான் சொல்லியிருந்தீங்களா? இது ஃபுல்லாக TCL அக்காய் எல்லா பிராண்டிங் ஐட்டமாக தான் இருக்கும். இதில் ஃபுல்லாக டிவி தான். ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லாமே எக்ஸாம்பிள் இன்னும் ஸ்டாக் இன்னும் நிறையா இருக்குது. கஸ்டமர் கேட்கும் போது உடனே ஒன்று எடுத்து கொடுக்கறதுக்கு நம்ம ரெடியாக வச்சுருப்போம். இது இல்லாமல் உங்களுக்கு ஸ்டாக்ஸ் வேணும்னா எவ்வளோ ஸ்டாக் வேணாலும் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக எத்தனை நம்பர்ஸ் வேணாலும் ரெடியாக கொடுக்குறதுக்கும். ஸோ இது டிவியில் பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சஸ் சாம்சங், TCL, தோஷிபா, ஐஃபால்கான், அக்காய் அந்த LG இருக்குது. வியூ இருக்குது. வியூவில் 43லேருந்து ஸ்டார்டிங். வியூ கிடையாது, 43லேருந்து ஸ்டார்டிங். இன்னும் நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. எல்லா பிராண்டையுமே நம்ம பண்ண முடியாது. எது சர்வீஸ் சப்போர்ட் நல்லா இருக்கோ அது மட்டும்தான் பண்ணுவோம். ஸோ வந்துட்டு சர்வீஸ் சரியில்லை பிராண்டை நம்ம பண்ணிக்கிட்டு கஸ்டமரையும் கஷ்டப்படுத்திட்டு நம்மளும் கஷ்டப்பட விரும்பலை. நம்ம ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்கி வைக்கிறோங்கிறது மன தெம்போடு நம்ம வியாபாரம் பண்ணுறோம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் ஜோடியாக் மிக்சி பிரீத்தி, இது அந்த காஸ்மோ, அதுலேயே ஜோடியாக்கில் காஸ்மோன்னு சொல்லி ஒரு மாடல் இருக்குது. ஸோ 2 மாடல்ஸுமே வரும் உங்களுக்கு. அதில் அந்த டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 3,999 இருக்குது. 19 இன்ச்சஸ் டிவி 3,999 கொடுக்குறோம். 3,999க்கு 4,000 ரூபாய்க்கு டிவி. கண்டிப்பாக
ஆனால் அந்த ப்ரைஸ் வர்றது குவாலிட்டி நல்லா இருக்குது. குவாலிட்டியில் உங்ககிட்ட குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும் ஜி, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. குவாலிட்டிலாம் போட்டு ஆன் பண்ணி செக் பண்ணி கிளியராக எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே ஆன் பண்ணி செக் பண்ணி தாராளமாக கொடுத்துடலாம். டோர் ஸ்டெப் சர்வீஸ் இருக்குது. நமது சர்வீஸ் அண்ட் ஆல்மோஸ்ட் 15 இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ சர்வீஸுங்கிறது இஷ்யூவே கிடையாது. ப்ராடக்ட் வாங்குறதுல சர்வீஸ் மஸ்ட்டு, அது சர்வீஸ் நான் பண்ணி கொடுக்குறோம். இல்லை நம்மள்ட்ட வாங்குற ப்ராடக்ட் தான் சர்வீஸ் பண்ணுறோமா கிடையாது. வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, ஏசி ஆல் ஓவர் சென்னை ஃபுல்லாக நாங்கள் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ டிவிஸ் பார்த்தோம், ஏசிஸ் பார்க்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அக்சசரிஸு, ஸ்டெபிலைசர், டபுள் பூஸ்ட் ஸ்டெபிலைசர், சிங்கிள் பூஸ்ட் ஸ்டெபிலைசர், அந்த எல்இடி ஸ்டெபிலைசர், அந்த கிராம்ப்டனில் இருக்கிற எல்லா ஐட்டம்ஸும் நம்மள்ட்ட இருக்குது. A to Z கிராம்ப்டனோட அயன் பாக்ஸு, மிக்ஸி, கிரைண்டர். ஓகேங்களா? மிக்ஸிலே 3 மாடல் இருக்குது, கிரைண்டர் இருக்குது, அதில் டவர் ஃபேனு, சீலிங் ஃபேனு, அயன் பாக்ஸு. அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கிற என்னென்ன மாடல்ஸ் இருக்கோ எல்லாமே அதில் இருக்கும். அதில் ஓகே, எல்லாமே ஹை ஃபேம். ப்ரைஸஸ் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கிராம்ப்டனை பொறுத்தளவுக்கு. ஓகேங்களா? வித் கிராம்ஸ் எதுக்கு பர்டிகுலர் எடுத்து பண்ணுறோம் அப்படின்னா, சின்ன ஒரு மிக்ஸி சர்வீஸ்னா கூட டோர் ஸ்டெப் சர்வீஸில் பண்ணிகிட்டு இருக்காங்க. பக்காவாக இருக்குது சர்வீஸ். கிராம்ப்டன் பொறுத்தவரைக்கும் பக்காவாக இருக்குது. டவர் ஃபேன்லாம் பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகும். சம்மர் சீசனில் டவர் ஃபேன் நிறைய போகும். ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2200 வரும், 2200 டோர் ஸ்டெப் சர்வீஸ். ஓகேங்களா? இது பிராண்டிங் இல்லாமல் நான் பிராண்ட்லாம் இருக்குது. 1000 rupees கூட ஃபேன் இருக்குது. பட் அதெல்லாம் சர்வீஸ் கிடையாது, ஸ்பாரும் கிடைக்காது. கண்டிப்பாக பெஸ்ட்டு எதுவோ அது மட்டும் தான் பண்ணுவோம். அது ஸோ இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்லேருந்து கிராம்ப்டன் வாட்டர் ஹீட்டர் இருக்குது. அந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் இந்த மாதிரி இருக்குது. 3150 வருது. ஸோ மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம் அதுக்கு. ஓகேங்களா? நம்ம ப்ரைஸிங் கேட்குறத நம்ம நேரில் வந்து பார்க்கும்போது தான் அதில் ஃபீல் தெரியும் என்ன ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பண்ண முடியும். இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ளூடூத் ஹெட்செட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பட்ஜெட்டில் வரும். கண்டிப்பாக 550லேருந்து ப்ளூடூத் ஹெட்செட். ஸோ 550, 500லேருந்தே கூட இருக்குது. ஸோ ப்ளூடூத் ஹெட்செட் மாடல்ஸ் இருக்குது. அந்த பின்னாடி நிறைய மாடல்ஸ் இருக்குது அந்த சைடில். ஓகேங்களா? இதெல்லாம் சார்ஜர் பேக்கப் 3 days 4 days எல்லாம் இருக்கும் சார்ஜ். ப்ளூடூத் ஆமாம் தாராளமாக நிற்கும் சார்ஜஸ். ரேட் அதெல்லாம் ரொம்பவே கம்மி. ஓகேங்களா? ஒரு 750, 650 மேக்ஸிமமே 1000 rupeesல ப்ளூடூத் ஹெட்செட் இருக்குது. நீங்களே 2000 கொடுத்து வாங்குறது பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ரொம்ப கம்மியாக இருக்கும். யூனிக்ஸ் பிராண்டட் வித் வாரண்டியோட. கண்டிப்பாக பக்காவாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ஆர்டர்லேயே சொன்னது ஸ்டவ் ஸ்டீல் பர்னர் எல்லாமே இருக்கும். இண்டக்ஷனில் டச் மாடல் அந்த பட்டன் டைப்பு. ஸோ 2 டைப்லையுமே இருக்கும். நம்ம டவர் ஃபேன்ஸ் 2 டைப்பு, ஏர் கூலரு. சீசனுக்கு உங்களுக்கு வந்து ஏர் கூலர், ஏசிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்ம ஸ்டோரேஜில் இருக்கும். என்ன மாடல் கேட்டாலுமே உடனே நம்மளால் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும். ஓகேங்களா? டோர் டெலிவரி பண்ணுற மினிமம் சார்ஜஸ் தான். மினிமம் சார்ஜஸில் டோர் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ சுத்தோட 10 கிலோமீட்டர் இருக்கணும்னா இங்கேருந்து சின்ன வெஹிக்கிள் வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். இது அதர்வைஸ் இப்போ எனக்கு லாங்கில் போகும்போது ஒரு 1000 ரூபாய் வர வேண்டிய இடத்துல டிரான்ஸ்போர்ட்டிங் நம்மளுக்கு ஒரு 600 ரூபாய் வரும். எல்லாமே பட்ஜெட்டில் வந்தால் நம்ம கடைக்கு வந்தால் சேவிங்ஸோடு போகணும். அவ்வளோதான் நம்மளுக்கு கஸ்டமர் மைண்ட் செட். கண்டிப்பாக சரிங்களா? பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் உங்களுக்கு டிவிஸ்லேருந்து எல்லாமே ப்ராப்பராக கிடைக்கும். ஒன்று இந்த கொரோனா காலகட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் இஎம்ஐ கட்டுறது ரொம்ப கஷ்டமாக ஸ்டேஜ். கிரெடிட் கார்டில் வந்து கிரெடிட் கார்டு இஎம்ஐ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் ஆல்ரெடி சொன்னது உங்களுக்கு எல்லாமே அதில் இருக்கும். நான் வீடியோல நல்லா எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஆல்மோஸ்ட் நிறைய இருக்கு உங்ககிட்ட ஸ்டாக்ஸ். ஓகே. பட் இங்க லிமிட்டடா வச்சிருக்கீங்க. எப்ப கேட்டாலுமே அவைலபிளா இருக்கும். கண்டிப்பா இருக்கு. காமிக்கிறோம். கண்டிப்பா எப்ப கேட்டாலுமே இருக்கும். இன்னொன்று கால் பண்ணி கேட்குறவங்க அட்ரஸ் மட்டும் கேளுங்க ப்ளீஸ். ஓகே, அட்ரஸ் லொக்கேஷன் வேணுமா அனுப்பிச்சுடுறேன். டீட்டெயில் கேட்குறோம். ரேட்லாம் பொறுத்தவரைக்கும் நேரில் வாங்க, பார்த்து பெஸ்ட் ப்ரைஸை நான் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு, அவங்களுக்கும் வேஸ்ட்டு, எனக்கும் வேஸ்ட்டு. ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்க்கும்போது எனக்கு இந்த மாடல் இந்த மாடல் இல்லை, இந்த மாடல் இருக்குது, நிறைய வேரியேஷன் இருக்கும். லைவ் பர்ச்சேஸ் தான் வந்து பெஸ்ட்டு. ஓகேங்களா? டச் அண்ட் ஃப்ரீ உங்களுக்கு பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கங்க தாராளமாக. சரிங்களா? ஒன்று தென் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் உண்டு. எப்பயுமே எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜுக்கு உண்டு. இதெல்லாம் ஒர்க்கிங் டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 8:30 to நைட் 9 o'clock வரைக்கும், மண்டே டு சாட்டர்டே. சண்டே இப்போ லாக்டவுன். ஸோ சண்டே லாக்டவுன் இருந்தாலும் யூஸ்வலாக லாக்டவுன் இல்லை அப்படின்னா யூஸ்வல் டைம் பார்த்தீங்கன்னா 8:30 to 2 o'clock வரைக்கும் சண்டேல இருப்போம். ஓகேங்களா? ஸோ மற்ற டைமில் எல்லாமே ஒர்க்கிங் டேஸ் தான். 9 o'clock வரைக்கும் இருப்போம். அப்போ ஆமாம். ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ். நான் வீடியோவில் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க. கஸ்டமர்ஸ் வந்துகிட்டே இருக்காங்க, அந்த டைமில் கூட நீங்கள் பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் கஸ்டமர்ஸ் வந்தால் பார்த்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நம்மளோட சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, பார்த்து பெஸ்ட்டாக பண்ணிட்டாங்கண்ணா. ஓகே, கண்டிப்பாக. தேங்க்யூ. ஓகே, தேங்க்யூ, ரொம்ப நன்றி. ஹாய், நான் உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா. முகமது ஷபீர். ஓகேண்ணா, எங்கேருந்துண்ணா நீங்கள் வரீங்க? இங்கே கொருக்குப்பேட்டிலேருந்து வரோம். கொருக்குப்பேட்டிலேருந்து வரீங்க. என்னண்ணா இங்கே வாங்கியிருக்கீங்க? ஆக்சுவலாக ஷாப்பில் வந்து நம்ம ஃப்ரிட்ஜு தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஓகே. நிறைய தடவை வந்து ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்கோம். ஓகே.
ஃப்ரிட்ஜ் வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ராடக்ட்ஸ் வந்து நல்லா இருக்கிறதால இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம ஜெனியூனான ஒரு குவாலிட்டியில் பக்காவாக ரொம்ப ஜெனியூனாக இருக்குது. ரேட்டும் வந்து அஃபோர்டபுளாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே. நம்ம ஒரு எத்தனை வருஷமாக இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய கடை இங்கே ஒன்று இருக்குது. ஓகே. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 இயர்ஸ்க்கு முன்னாடிலேருந்தே நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஓகே. இங்கே வந்து ஒரு 5 இயர்ஸாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? இந்த கடையில் இந்த ட்ரஸ்டடாக வாங்கலாமா, இல்லை குவாலிட்டியில் நல்லா இருக்குமா? ரொம்ப அருமையான குவாலிட்டி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நிறைய பே வந்து உங்களுக்கு சேவ் ஆகும். பேமெண்ட் வந்து அமௌண்ட் வந்து சேவ் ஆகும். வேறு ஷாப்போட கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து ப்ரைஸஸும் கம்மி, நிறைய டிஸ்கவுண்ட்ஸும் தராங்க. ஆமாம், ரொம்ப அதிகமான டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. நம்ம எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுக்கிறத விட நமக்கு ஒரு 10,000 ரூபா வரைக்கும் நமக்கு வந்து அது நம்ம கிரெடிட் கிடைக்கும், நம்ம சேவ் பண்ணிக்கலாம். ஆமாம், ரொம்ப நல்லா கிரெடிட் கிடைக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் வந்து எந்த ஒரு ப்ராடக்ட்டும் எடுத்தாலும் நமக்கு வந்து நம்மளுடைய மணி வந்து ரொம்ப சேவ் ஆகுது இந்த இடத்துல வந்து நம்ம எடுக்கிறதால. நம்ம மணி சேவ் பண்ணணும்னா கண்டிப்பாக வெங்கடேஸ்வரா இங்கே வந்து வெங்கடேஸ்வரா அந்த நம்ம கடையில் வந்து இந்த கடையில் வந்து எடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிறைய அமௌண்ட் வந்து நீங்கள் சேவ் பண்ணலாம். இந்த ஒரு சின்ன குறி கூட சொல்ல முடியாது, ஒரு சின்ன இஷ்யூவும் கிடையாது. சப்போஸ் அந்த மாதிரி இஷ்யூ இருந்தாலும் அவங்களும் டைரெக்டாக வந்து பார்த்துட்டு எல்லா விஷயத்தையும் வந்து அவங்களே சரி பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷத்துக்கு அப்புறம் வந்ததுன்னா ஏதாவது பிரச்சனை வந்தால் அது நம்மளால் ஏதாவது மிஸ்டேக் ஆகிருந்ததுன்னா அதையும் வந்து பார்த்து கொடுக்குறாங்க. ஃப்ரிட்ஜஸ்லேருந்து எல்லா ப்ராடக்ட்ஸும் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஓகே. நம்ம மணி சேவ் பண்ணோன்னா இந்த இடத்துல வந்து நம்ம ப்ராடக்ட்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, நல்ல ரிவ்யூ கொடுத்தீங்க. தேங்க்யூ. ஸோ கைஸ், வீடியோ பார்த்துட்டு நினைக்கிறேன் உங்களுக்கு வேறு லெவல் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். எனக்கு பின்னாடி பாருங்கள் எவ்வளோ மக்கள் வாங்கிட்டு இருக்காங்கன்னு. ஸோ மறக்காமல் வந்து வெங்கடேஸ்வரா ஹோம் அப்ளையன்சஸ் வாங்க. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஹோமுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இங்கே கிடைக்குன்னு சொல்லலாம். வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, டிவி, ஏசி எல்லாமே இங்கே கிடைக்குது. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட்டில் கிடைக்குது. அதான் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒன்று விஷயம் சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, இஎம்ஐ இருக்குது. என்னென்ன ஆப்ஷன்லாம் நம்மளுக்கு ஒரு ஹோம் அப்ளையன்சஸ் போனால் நம்மளுக்கு என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்கணுமோ எல்லா ஆப்ஷனுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே யூஸ் பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்ன பண்ண உங்களுக்கே தெரியும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். பட் இது ஒரு ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். மறக்காமல் உங்கள் ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா ஹோம் அப்ளையன்சஸில் வந்து ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எதாவது தேவைன்னா ரொம்ப பட்ஜெட் ரேட்டில் எங்கே கிடைக்குன்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து வெங்கடேஸ்வரா ஹோம் அப்ளையன்சஸ் வாங்க. ரொம்ப பட்ஜெட்லேயே நம்ம வந்து வாங்கிட்டு போயிடலாம்னு சொல்லலாம். நம்ம பட்ஜெட்டில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பட்ஜெட்டில் தான் தேடிட்டு இருப்போம், எங்கடா பட்ஜெட்டில் வந்து ஹோம் அப்ளையன்சஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு. பட் இங்கே வந்து ரொம்பவே பட்ஜெட்டில் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ மறக்காமல் வந்து விசிட் பண்ணுங்கள். வேறு லெவல் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வேறு லெவலான ஒரு வீடியோவில், பிரம்மாண்டமான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி பட்ஜெட் ஷாப் நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அதையும் நான் ரிவ்யூ பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஒரு வேறு லெவலான ஒரு வீடியோவில், பிரம்மாண்டமான ஒரு வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். மறக்காமல் வந்து வெங்கடேஸ்வரா ஹோம் அப்ளையன்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு கீழே உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஒரு வேறு லெவலான வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். பாய். மறக்காமல் உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு ஹோல் ஃபேமிலிக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ சொல்லலாம். பாய் கைஸ், டேக் கேர்.